டிஸ்க் பல்ஜுக்கும் வீசிங்க்கும் செஸ்ட் பெயின் அண்ட் டார்சல் பெயினுக்கும் கனெக்ஷன் இருக்கா? இருக்கு, இல்லை ரெண்டுமே சொல்லலாம். ரீசெண்டாக ஒரு பேஷண்ட்டு 4 இயர்ஸாக அவங்களுக்கு வீசிங் ப்ராப்ளம் இருக்குது, செஸ்ட்லேயும் பேக்லேயும் வலி இருக்குது, எம்ஆர்ஐல டிஸ்க் பல்ஜ் இருக்கிறதுனால அவங்களுக்கு ஃபிசியோதெரப்பிலாம் ட்ரீட்மெண்ட் கொடுத்து சரியாகலன்னு வந்தாங்க. ஹாய், நான் டாக்டர் விஜயா, கன்சல்டன்ட் ஃபிசியோதெரபிஸ்ட், ஃபுட் அண்ட் நியூட்ரிஷனிஸ்ட் ஃப்ரம் விஜயா ஃபிசியோதெரப்பி சின்ஸ் 1989 கீழ்பா. அவங்களுக்கு கிளினிக்கல் எக்ஸாமினேஷன் பண்ணதில் அவங்களுக்கு டிஸ்க் பல்ஜ் இல்லை, நர்வ் கம்ப்ரெஷன்லாம் இல்லை. என்னென்னா இந்த செஸ்ட் மசில்ஸும் பேக் மசில்ஸும் ஃபுல்லாக டைட் ஆயிடுச்சு, பாஸ்டர் மாறிச்சு. அவங்க பேசிக் ஃபிசியோதெரப்பி கொடுத்து சில ஸ்ட்ரெச்சஸ், ப்ரீத்திங் எக்ஸசைஸ்லாம் பண்ணதும் 5 டேஸில் வலி சரியாயிடுச்சு. 4 இயர்ஸ் ப்ராப்ளம் 5 டேஸில் சரியாயிடுச்சு. மேலும் விவரங்களுக்கு 9445331014 கான்டாக்ட் பண்ணுங்கள்.